காலம் ஆரம்பிச்சிருச்சு. சின்னவங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் அவதிப்படக்கூடிய ஒரே விஷயம் காய்ச்சல். காய்ச்சலை சப்ரஸ் பண்ணாம இதுல இருந்து எப்படி மீண்டு வரணும்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? அதற்கான தீர்வு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஒன்று ஹைட்ரேஷனுங்க. பாடியை நல்லா ஹைட்ரேட்டிங்கா வச்சுக்கோங்க. நிறைய தண்ணி குடிங்க. ஹாட் டீ மாதிரியும் ஹாட் சூப்ஸ் மாதிரியும் சர்க்கரை அளவு கம்மியா இருக்கக்கூடிய ஆப்பிள் போன்ற ஜூஸஸும் ப்ரிஃபர் பண்ணுங்க. செகண்ட் ஒன் ரெஸ்ட். 24/7 உங்களை தூங்க சொல்லல, ரெஸ்ட் எடுங்க. பிசிக்கல் ஆக்டிவிட்டியை கம்மி பண்ணிட்டு கம்ப்ளீட் ரெஸ்ட்ல இருங்க. இதை ஃபாலோ பண்ணி உங்களுக்கு ஃபீவர் ரெடியூஸ் ஆகலையா? பாரம்பரிய மருத்துவத்துல இதற்கான தீர்வு இருக்கான்னு கேக்குறீங்களா? கண்டிப்பா இருக்கு. இத பத்தின தகவல் தெரிஞ்சுக்க கான்டாக்ட் அஸ். அனைத்து தீராத நோய்களுக்கும் சரண்ஸ் ஹாஸ்பிட்டல்ஸ்.